விநாயகர் ஊர்வலம் போயிட்டு வரணும், பத்திரமா வீடு போய் சேரணும், குறும்பு பண்ணக்கூடாது. கால் தொங்க போடக்கூடாது தம்பி, பின்னாடி வர வண்டி இடிச்சிட்டாங்கன்னா எல்லாத்துக்கும் வருத்தமா பார்த்து போங்க தம்பி. ஊர்வலத்தில் இடையில போகாதீங்க, வண்டிக்கு இடையில போகாதீங்க. வாங்க வாங்க தம்பி, ஓரமா பாங்க. வாழகிட்ட கேப் ஒழுங்கு பாரு, வாங்க. ஐம்பத்த போதாவது வண்டி. பொறுப்பால் பார்க்கணும். விநாயகரை லட்சக்கணக்கான மக்கள் உட்கார்றாங்க, பாக்குறாங்க. வாங்க வாங்க, அந்த பலூனை தூக்கி விடுப்பா, தூக்கி விடுப்பா முன்னாடி. இந்த தெக்கோன்றைய பாத்துக்கணும். இந்த மாதிரி வண்டிய அடுத்த தடவை வரக்கு நீ பாத்துக்கணும். வாங்க வேணாம், ஒரு மாடி வீடு தான் தூக்கி வச்சுட்டு வந்த மாதிரி வருதுப்பா. போலாம் பாக்க, போலாம் பாக்க. கொஞ்சம் பின்னாடி வாங்கம்மா, ஓரத்துல வாங்க. அந்த வாகனத்தை முன்னாடி வாங்க. ரொம்ப தூரம் கேப் ஆயிடுச்சு பாருங்க. அந்த போலீஸ்கார் வண்டியில் உட்கார்ந்துருவாரு. 63 நம்பர்ல இருக்கிறவர் கொஞ்சம் அழுத்துங்க.
உங்களுக்கு முன்னாடி எவ்வளவு இருக்கு? ஏப்பா இந்த வண்டி விக்குது? Ini pada cuma nama tu. Nah, bahan pada nama nama minyak. Dodo informasi koloni. Ane napa nunglo oleh orang. Minta sini ke bayi. Kalau apa minta nih situasi korin. Iya. Dia mandi. Gaड़ी नहीं है दादागिरी पूरी पूरी tanpa ira kosong itu. Ini saya boleh. Dia kali hari itu mana kasih kamu? Iya. Ini aku Emily. Ini aku. Bentuk ya. முன்னாடி நகர்த்தி வரிசை சரி பண்ணிட்டு அப்புறம் நீங்க மற்ற நிகழ்ச்சிகள் நடத்திக்கங்க. ரதத்தை நிறுத்திட்டு வரலாம். சிவா ரதத்தை நிறுத்திட்டு வாங்க. இறக்கி இறக்கி நிறுத்திட்டு வாங்க. அப்படியே உடனே வச்சு தூக்கி விடுங்க.
konca kadar. देखा तो पार्टी सब एपटे गाँ सेपटे पुकुरी को पेरे नेकु ये को मारंग गाड़ा को दिए